என்னம்மா பேனரையே உத்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ஏன்பா இதுக்கப்புறம் இது என்னப்பா பண்ணுவீங்க? யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுத்துருவோம். எனக்கு கொடுக்குறீங்களாப்பா? இதை வச்சுட்டு என்னமா பண்ண போறீங்க? மழை வந்தா ஊடெல்லாம் ஒழுகுதுப்பா. யாருக்கோ கொடுக்கறதுக்கு பதிலா எனக்கு கொடுத்தா கூரை மேல போட்டுக்குவேன். உங்களுக்கு புண்ணியமா போகும்பா. 2 பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு தூங்க கூட முடியல. குடிசை வீட்டு கணக்கெடுப்புக்கெல்லாம் வந்தாங்கல்லம்மா? வந்தாங்கப்பா. அம்மா அந்த இடம் சொந்த இடம் தானே? ஆமாங்க ஐயா. இருக்கே லக்ஷ்மி வைஃப் ஆஃப் சென்ட்ராயன். வீட்டை கடகடன் கட்ட ஆரம்பிங்க. தேவையான உதவிகளை நாங்க பண்றோம். வீடியோ ஆபீஸ்ல இருந்து சிமெண்ட் லோடு எடுத்துட்டீங்க, சந்தோஷமா? இதை வச்சு ஜன்னல் மட்டம் வரைக்கும் கட்டுங்க. இதுக்கு அடுத்தடுத்து தேவைப்படுற ஸ்டீல் சிமெண்ட்ல அவங்களே கொடுப்பாங்க. அச்சுப்பட்டி கிராமமா இருந்த இந்த முதல குளத்தை இன்னைக்கு ஒரு மாடல் சிட்டியாவும் இவ்வளவு தூரம் எங்க கனவா அவர் கனவா நினைச்சு எங்களுக்கு ஒரு வீடு அமைச்சு கொடுத்து எங்க தலைமுறை மட்டும் இல்ல எங்க பிள்ளைக்குட்டி தலைமுறை 7 தலைமுறைக்கும் முதலமைச்சர் ஐயாவுக்கு இந்த நன்றியை நாங்க எப்பயுமே தெரிவித்து கொண்டுதான் இருக்கோம். எங்களுக்கு வீடு கொடுத்த எங்களை அழகு பார்த்து முதலமைச்சருக்கு ஐயாவுக்கு நன்றி. அவர் நல்லா இருக்கணும். சுப்புலட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 3,50,000 ரூபாய் மதிப்பிலான கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு வழங்கப்படுகிறது. மாதிரி வீடினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். வீடு கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி.